நீங்கள் வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் வந்துட்டு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த 5 விஷயங்களையும் வந்துட்டு நீங்கள் கட்டாயம் ஸ்நாக்ஸில் சாப்பிட்லாம். இது வந்துட்டு நீங்கள் வயிறு நிரம்ப கூட சாப்பிடலாம். ஒரு வேளை உணவுக்கே கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு இது உங்களுக்கு சுகரும் ஏறாது, இன்சுலினும் ஏறாது, வெயிட்டும் வந்துட்டு மேனேஜ் ஆகும். வெயிட் குறைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ப்ரிப்பரேஷன், ரெசிபி வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் கிடையாது. இதை ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அதிக எஃபர்ட்டே போட வேண்டாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களால் வந்துட்டு ஈஸியாக சாப்பிடவும் முடியும். ஆனால் உடம்புக்கு வந்துட்டு எந்த கெடுதலும் செய்யாத இந்த 5 ஸ்நாக்ஸை தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சீக்கிரமா, ரொம்ப ரொம்ப ஈஸியா, ரொம்ப கம்மி டைம்ல வந்துட்டு இத செய்யலாம். இத யார் வேணாலும் சாப்பிடலாம். இதுல வந்துட்டு முக்கியமா 5வது ஸ்நாக்ஸ் வந்துட்டு எனக்கு பர்சனலா ரொம்பவே பிடிக்கும். முதல் விஷயம் வந்துட்டு வெஜிடபிள் சாலட். அதாவது காய்கறிகள், பச்சை காய்கறிகள வந்துட்டு கட் பண்ணி போட்டு சாப்பிடுறது. ஸோ இதுல வந்துட்டு உங்களுக்கு நீங்க தக்காளி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். அது கூட வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ, நீங்கள் எதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ எல்லாத்தையுமே கூட போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு வெண்டைக்காய்லாம் கூட பச்சையாக சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எல்லா காய்கறிகளையுமே வந்துட்டு அதில் ராவாகவே ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்துட்டு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்ககிட்ட கொத்தமல்லி தலைலாம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இந்துப்பு வேணால் லைட்டாக போட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு வந்துட்டு அதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த உயிர் சத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைஞ்ச ஒரு அருமையான உணவு. இதை வந்துட்டு நம்ம முக்கால்வாசி பேர் 90% மக்களுக்கு மேலே வந்துட்டு நம்ம இந்தியாவில் முக்கியமாக வந்துட்டு நம்ம இதை சாப்பிட்றதே கிடையாது. இப்போ தான் வந்துட்டு வெயிட் லாஸ்க்காக எல்லாரும் சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாலடை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அன்றாட உணவில் எப்போவுமே இது ஒரு பகுதியாக தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு காய்கறிக்கு அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், முக்கியமாக பச்சை காய்கறிகளுக்கு. ஸோ நீங்கள் அதை பச்சையாக சாப்பிடும்போது அதில் ஏகப்பட்ட வாட்டர் கண்டென்ட் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு வைட்டமின்ஸ் இருக்குது, தாதுக்கள் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு கால்சியம் வேணுமா, மெக்னீஷியம் வேணுமா, உங்களுக்கு வந்துட்டு வைட்டமின் சி வேணுமா, ஏ வேணுமா, எல்லாத்துக்கும் தனித்தனியாக மாத்திரை வாங்கி சாப்பிட தேவையில்லை. இந்த ஒரு கப் வெஜிடபிள் சாலடை வந்துட்டு நீங்கள் உணவுக்கும் சாப்பிட்லாம், இல்லை வந்துட்டு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். பசிக்கும் போது இதை நீங்கள் வந்துட்டு எவ்வளோ வேணாலும் வயிறு நிரம்ப சாப்பிட்லாம். இதனால உங்களுக்கு வந்துட்டு வெயிட்லாம் ஏறாது, ஃபைபர் நிறைய கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு மலச்சிக்கல் பிரச்சனை தீந்துரும். உங்களோட இதயத்தில் உள்ள இரத்த குழாய்களில் வந்துட்டு கொழுப்பு படியாமல் இது பாதுகாக்கும். உங்களோட தோல் வந்துட்டு எப்போவுமே இளமையாக இருக்கிறதுக்கு, உங்களோட முடி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் சாலடில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் வந்துட்டு ஒரே காய்கறி தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எல்லா காய்கறிகளும் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும் அப்படின்னா கொய்யா காய் இருக்குல்ல, அது வந்துட்டு காயாக கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இந்த சாலடில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். யார் வேணாலும் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு 2வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இளநீ வந்துட்டு குடிக்கலாம். ஸோ இளநீனா கண்டிப்பாக வந்துட்டு அதில் உள்ள தேங்காயை நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் வந்துட்டு முழுமையாக அந்த இளநீ நீங்கள் சாப்பிட்டதா அர்த்தம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 ஸ்நாக்ஸுமே வந்துட்டு சர்க்கரை நோய் இருக்கவங்களுமே, சுகரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நீங்களுமே கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த இளநீரில் மட்டும் உங்களுக்கு சுகர் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு அந்த தண்ணி பாட்டை விட்டுருங்க. அதில் உள்ள தேங்காயை வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது வந்துட்டு உங்களுக்கு நல்லது செய்யும். இப்போ வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தேங்காய், இளநீர் 2மே சாப்பிட்லாம். உங்களுக்கு வயிறு வந்துட்டு செம ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். முக்கியமாக இந்த 5 உணவையும் நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வெயில் காலம் வேறு வருது. ஸோ உங்களுக்கு வெளியில் போனீங்கன்னா நீங்கள் ஐஸ்கிரீம் அது இதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எது கொடுத்தாலும் நமக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டுமே வந்துட்டு நம்ம தாகத்தையும் தீர்த்துக்கலாம், வெயிட்டையும் குறைக்கலாம். முக்கியமாக வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதிகமாக வர்றது இந்த யூரின் இன்ஃபெக்ஷன். ஸோ வந்துட்டு யூரின் போகும்போது ரொம்ப வந்துட்டு யூரின் போகிற இடம்லாம் ரொம்ப எரிச்சலாக இருக்கிறது, அடிவயிறு வந்துட்டு அப்படியே கடுகடுன்னு வலிக்கிறது, ஸோ அடிக்கடி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு யூரின் போகிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் வந்துட்டு நீங்கள் தினமும் ஒரு இளநீ குடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹீட் நல்லாவே குறையும். இதில் வந்துட்டு நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ வந்துட்டு உங்களுக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு தினமும் 1வது குடிங்க. இல்லை உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பசிக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நல்ல கொஞ்சம் முத்தின காயாக இருந்தது அப்படின்னா தேங்காயுமே வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை உணவே வந்துட்டு கம்ப்ளீட் ஆன மாதிரி அவ்வளோ வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். தேங்காயை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. தேங்காய் வந்துட்டு அவ்வளோ ஒரு அற்புதமான உணவு. உங்களுக்கு வந்துட்டு அதில் நல்ல கொழுப்பு இருக்குது, நல்ல புரதம் இருக்குது, நிறைய வந்துட்டு அதில் உயிர் சத்துக்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சா, இல்லை ரொம்ப கம்மியாக பசிக்குது, வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் வேறு இருக்கீங்க
ஆனால் ஏதாவது ஒரு உணவு எனக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கணும், வெயிட்டும் ஏறக்கூடாது அப்படின்னா அந்த ஒரு வேளைக்கு இந்த இளநீ ப்ளஸ் தேங்காவை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதே தேங்காய் வந்துட்டு நீங்கள் வெயிட் வந்துட்டு ஏறுறதுக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு பாடி பில்டிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க, நல்லா ப்ரோட்டீன்லாம் வேணும், நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த தேங்காய் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. கூட வந்துட்டு பேரிச்சம்பழமும் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு உங்கள் உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். 3வது விஷயம் வந்துட்டு முட்டை. முட்டை வந்துட்டு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு வேளை உணவுக்கு பதிலையும் சாப்பிட்லாம். இதில் வந்துட்டு அவ்வளோ நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. முக்கியமாக வந்துட்டு இந்த பாடி பில்டர்ஸ்லாம் வந்துட்டு புரதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக வந்துட்டு சூஸ் பண்ணுறது இந்த முட்டை தான். ஏன்னா இதில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு நமக்கு உடம்புக்கு தேவையான நிறைய அமினோ ஆசிட்ஸ் வந்துட்டு நமக்கு இதிலேயே கிடச்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் முட்டையில் வந்துட்டு நல்ல கொழுப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் முழு முட்டையாக சாப்பிடும்போது நம்ம இந்த நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புலாம் சொல்கிறோம்ல, HDL LDLலாம், ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த முட்டையில் உள்ள புரதமும் கொழுப்பும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ முட்டையை வந்துட்டு நீங்கள் மற்ற உணவுகளோடு மிக்ஸ் பண்ணாமல் தனியாகவே வந்துட்டு நீங்கள் ஆம்லெட்டாகவும் போட்டு சாப்பிட்லாம். இப்போ காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டு ஆம்லெட்டாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வேளை உணவாகவே வந்துட்டு இருக்கும். ஸோ எந்த அளவு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு வந்துட்டு அது ஸ்லோவாக தான் ஜீரணமாகும். கூட காய்கறியெல்லாம் ஆட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு உங்களோட குடலில் வந்துட்டு அது வேகமாக மூவ் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். டைஜஷன் வந்துட்டு ஸ்லோவாக இருக்கும், அதே நேரம் அப்சார்ப்ஷனும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்துட்டு பசிக்காமல் இருக்கும். நீங்கள் வந்துட்டு வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேக வச்ச முட்டை இல்லைனா ஆம்லெட் வந்துட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை வந்துட்டு கம்மி பண்ணணும், ஆனால் எந்த உணவை வந்துட்டு சூஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் கண்ணை மூடிட்டு முட்டையை சாப்பிட்லாம். பட் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியா சாப்பிட்றதுக்கு பின்னாடியான்னு கேட்காதீங்க. என்ன கேட்டால் சாப்பாட்டுக்கு பதிலே நீங்கள் இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்வேன். ஏன்னா முட்டையில் வந்துட்டு உங்களுக்கு சுகரே ஏறாது. கிட்னி பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறதுல அளவு பார்த்துக்கோங்க. ஸோ மற்றபடி எல்லாருமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக முட்டை சாப்பிட்லாம். உங்களுக்கு எல்லா சத்துக்களும் அதிலேயே கிடைச்சிரும். சமைக்கிறதுக்குமே வந்துட்டு அந்தளவுக்கு டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட் ஒரு 5 to 10 நிமிஷம் தான் மேக்ஸிமம், அதுக்குள்ளே ஈஸியாக முடிஞ்சிடும். பிரேக்ஃபாஸ்ட்டை ரொம்ப ஸ்கிப் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த முட்டையை வந்துட்டு எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 4வது விஷயம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு வெயில் காலத்துலேயும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்துட்டு நீங்கள் மார்னிங் ட்ரிங்காகவும் குடிக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். உங்கள் உடம்புல உள்ள அமிலத்தன்மையை வந்துட்டு அது நல்லாவே கம்மி பண்ணும். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, வெள்ளை பூசணி ஜூஸ். இதில் வந்துட்டு அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த வெள்ளை பூசணி ஜூஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வடிகட்டாமல் அப்படியே கூட குடிக்கலாம், இல்லை கட் பண்ணி போட்டு சாலட் மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே பிடிக்கலாம் மட்டும் வடிகட்டி ஜூஸாக குடிங்க. ஸோ இது நீங்கள் வந்துட்டு ஃபைபரோடு சேர்த்து குடித்தாலும் சரி, இல்லை வடிச்சிட்டு குடித்தாலும் சரி, இதுக்கு ஒரு நல்ல ஒரு பவர் இருக்குது. என்னென்னா நம்ம பெருங்குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள்லாம் வந்துட்டு இது ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் டீடாக்ஸுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளை பூசணி ஜூஸ் இல்லாத டீடாக்ஸ் டயட்டே கிடையாது. இதில் வந்துட்டு அவ்வளோ நார்ச்சத்து இருக்குது, இதில் வந்துட்டு அவ்வளோ மினரல்ஸ் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு வெய்ய காலத்துக்கு ரொம்ப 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 ஒரு அற்புதமான உணவு. உங்களுக்கு வந்துட்டு சுகர் இருந்தாலும் ஓகே, இல்லை வந்துட்டு வெயிட்டை குறைக்கணும்னாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு PCOD ப்ராப்ளம் இருக்குது, பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருக்குன்னா கூட தினமும் காலையிலையோ இல்லை சாயங்காலமோ ஒரு கிளாஸ், நல்லா பெரிய கிளாஸில் வந்துட்டு இந்த வெள்ளை பூசணி ஜூஸை குடிங்க. சப்போஸ் உங்களுக்கு ஜீரணம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, உங்கள் வயிற்றில் வந்துட்டு ஆசிட் செக்ரேஷன் வந்துட்டு சரியாக இல்லை அப்படிங்கும்போது இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு வயிறு மந்தமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் செய்யும். ஸோ அந்த டைமில் மட்டும் வந்துட்டு இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி உடம்பு ஹீட்டை குறைக்கிறதுக்கும் உடம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்கும் உங்கள் சர்க்கரையை குறைக்கிறதுக்கும் இந்த வெள்ளை பூசணி வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகும். முடிஞ்சதுன்னா சாலடாக கூட பண்ணி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் 5வது என்னோட ஆல் டைம் ஃபேவரட் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த நிலக்கடலை தான். ஸோ இந்த நம்ம ஊர்லலாம் வந்துட்டு கடலக்கான்னு சொல்லுவாங்க, கடலப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீனட்ஸ் வந்துட்டு நமக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ரொம்ப அண்டர் ரேட்டட்னு வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு கடையில் போய் அதிகமாக விலை கொடுத்து அந்த பாதாம் வாங்கி சாப்பிட்றோம், பிரசில் நட்ஸ் சாப்பிட்றோம், வால்நட்ஸ் சாப்பிட்றோம். ஆனால் நமக்கு ரொம்ப எளிதாக வந்துட்டு கிடைக்கக்கூடிய இந்த நிலக்கடலை இல்லைனா பீனட்ஸ் இல்லைனா கிரவுண்ட்நட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த கடலப்பருப்பு வந்துட்டு நம்ம ஏன் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறோம்? இதில் வந்துட்டு அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வெஜிடேரியன் சோர்ஸில் வந்துட்டு புரதம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஆப்ஷன். இதை வந்துட்டு நீங்கள் வேக வச்சும் சாப்பிட்லாம், ஊற வச்சும் சாப்பிட்லாம், இல்லை வறுத்தும் சாப்பிட்லாம், இல்லை வந்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு இந்த கடலப்பருப்பு சாதப்பொடி, எள்ளு சாதப்பொடி அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு புரதமும் இருக்குது, நல்ல கொழுப்பும் இருக்குது. அதே நேரம் வந்துட்டு இதில் கேன்சரை தடுக்கக்கூடிய ரெஸ்வரட்ரால்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்டும் இருக்குது. நீங்கள் இதை ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது அதிக அளவில் கிடைக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு வயிறும் நல்லா நிறையும், உங்கள் இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கே வந்துட்டு உடம்பு குண்டாக இருக்குது, எப்படிடா குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்துட்டு நீங்கள் இதை ஸ்நாக்ஸாக கொடுத்து பழக்கலாம். அவங்க வந்துட்டு நிறையவும் சாப்பிட்டாலும் உடம்புல வந்துட்டு மசில்ஸ் நல்லா பில்ட் ஆகும் இதை சாப்பிடும்போது. மூளை வந்துட்டு நல்லா வேலை செய்கிறதுக்கு இந்த கடலப்பருப்பு வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபுட்டுங்க.
ஸோ வந்துட்டு இதுக்கு இந்த 5 விஷயத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும், பர்சனலாக வந்துட்டு உங்களுக்கு எது ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இப்போ சாப்பிட்டு இருக்கிற இந்த பேக்டு ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம், சாக்லேட், கேக்ஸ் இது எல்லாத்தையும் அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த 5 ஸ்நாக்ஸில் வந்துட்டு தினம் ஒன்று மாற்றி மாற்றி சாப்பிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு 5 நாளைக்கு ஒரு டைம் தான் ரிப்பீட் ஆகும். இது வந்துட்டு கடகடன்னு உங்கள் தொப்பையும் கண்டிப்பாக குறைச்சிரும், எக்ஸ்ட்ரா கேலரிஸும் வந்துட்டு உடம்புல ஆட் ஆகாது. நீங்கள் ஈவினிங் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டின்னருக்கு வந்துட்டு பெருசாக பசியே எடுக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சம்மர் முடியறதுக்குள்ளே வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற எல்லாரும் நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணியே தீர்றோம். ஸோ சிரிச்சுட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் மறுபடியும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.